Hi friends, welcome back to Jayam Ideas. இன்றைக்கி நம்ம சேனலில் டாகி டைம். இந்த வீடியோவில் டாக் லூஸ் மோஷன் போகிறதுக்கான மேக்ஸிமம் ரீசன்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் டாக் எந்த டைமிங்கில் லூஸ் மோஷன் போச்சுன்னா நம்ம அதை ரொம்ப உடனே கவனமாக நம்ம கேர் பண்ணணும் அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வளர்க்கக்கூடிய டாகாக இருந்தாலும் சரி, பப்பியாக இருந்தாலும் சரி, அது செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம கேர் பண்ணையில் பார்த்திங்கன்னா ஒரு பிறந்த குழந்தையவோ இல்லை நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு சக மனுஷங்களை நம்ம எப்படி கேர் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நம்ம கேர் பண்ண வேண்டியது வரும். அந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா எப்படி ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, செரிமானத்தன்மை பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ அது உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனைனா அதுக்கு அது லூஸ் மோஷன் போகுமோ, அதே மாதிரி டாக்ஸும் அது உடம்புல இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளால் லூஸ் மோஷன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் எந்த பிரச்சனைகளால் டாக் லூஸ் மோஷன் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது, அதே சமயத்தில் எந்த டைமிங்கில் டாக் லூஸ் மோஷன் என்ன மாதிரி போச்சுன்னா நம்ம அதை ஒரு டேஞ்சரான அறிகுறியாக எடுத்துக்கிட்டு உடனே அதை அவசரமாக நம்ம அதை ட்ரீட் பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நீங்கள் இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களை சேரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டாக் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணுமா? உங்கள் டாக் வெயிட் கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை நீங்கள் கொடுக்கக்கூடிய டாக் ஃபுட்டில் எல்லா விதமான சத்தும் நம்பி இருக்கா அப்படின்னு உங்களுக்கே ஒரு டவுட் இருக்கா? அப்போ தாராளமாக நம்ம ரெட் பிளெண்ட் கொடுக்கலாம். ரெட் பிளெண்ட் எல்லா டாக்ஸுமே ரொம்ப விரும்பி சாப்பிடும். ரெட் பிளெண்ட் தொடர்ந்து சாப்பிட்றதால நம்ம டாக் நல்லா ஹெல்த்தியாகவும் தேவையான வெயிட்டோடையும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். டாக் லூஸ் மோஷன் போகிறதுக்கான ரீசன்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னே எந்த நேரங்களில் நம்ம டாக் லூஸ் மோஷன் போச்சுன்னா நம்ம அதை உடனே சிவியராக நம்ம கேர் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நம்ம டாக் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கையிலையோ இல்லை லிட்டராக இருக்கையில, அதாவது குட்டி போட்டு தன்னோட குட்டிகளுக்கு ஃபீடிங்கில் இருக்கையிலையோ நம்ம டாக் லூஸ் மோஷன் போச்சு அப்படின்னா நம்ம அதை உடனே கேர் பண்ணியே ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய டாக் ரொம்ப லூஸ் மோஷன் போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பார்த்திங்கன்னா பயங்கரமாக அதோட உடம்புல தண்ணி சத்தெல்லாம் குறைஞ்சி டீஹைட்ரேட் ஆகிடும். ஸோ அது வயிற்றில் இருக்கக்கூடிய குட்டிகளுக்கு கூட ஆபத்து ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போதுமே ப்ரெக்னென்ட் டாக் ஒன்ஸ் லூஸ் மோஷன் போச்சு அப்படின்னாலே அது அடுத்த சரியாகிற வரை நம்ம உடனே அதை டக்குன்னு கேர் பண்ணணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம டாக் குட்டி போட்டிருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு டாக் லூஸ் மோஷன் போகுது அப்படின்னா அது தன்னோட குட்டிகளோட டைஜஷனையும் கூட பாதிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ குட்டி போட்ட டாகுக்குமே பார்த்திங்கன்னா லூஸ் மோஷன் போயிடுச்சு அப்படின்னா டீஹைட்ரேட் ஆகவும் சான்ஸ் இருக்குது. அதனால் ஃபீடிங்லேருந்து இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் வர சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம குட்டி போட்ட டாகுக்குமே ஒன்ஸ் லூஸ் மோஷன் போச்சுன்னா அடுத்தது மோஷன் கரெக்டாக போகிறதுக்கு உடனே நம்ம ஸ்டெப் எடுத்தாகணும். அதுக்காக சாதாரணமாக குட்டி போடாமையோ நார்மலாக ஒரு டாக் இருக்கையிலையோ நம்ம அதை கேர் பண்ண தேவை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. மித்த நேரங்கள்லையும் நம்ம ஒரு டாக் ஒன்ஸ் லூஸ் மோஷன் போச்சுன்னா அதுக்கு உடனே கண்டிப்பான நம்ம கேர் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் இந்த நேரங்களில் அதுக்கு ரிஸ்க் ஜாஸ்தி. ஸோ அதனால தான் இந்த டைம் மட்டும் நான் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறேன். அதே சமயத்தில் ஒரு டாக் அது போகக்கூடிய லூஸ் மோஷன் ஒரு மாதிரி ரெட்டிஷாக பயங்கர ஸ்மெல்லாக பிளட்டு மாதிரி போச்சு அப்படின்னா அதை உடனே நம்ம கேர் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெட்டிஷாகவும் பயங்கர ஸ்மெல்லோட லூஸ் மோஷன் போகிறது பார்த்திங்கன்னா டாகுக்கு வரக்கூடிய பார்வோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு நோய்க்கான அறிகுறி. இந்த பார்வோ வந்துருச்சு அப்படின்னா நம்ம அடுத்த ஒரு 2-3 மணி நேரத்துக்குள்ளே அதை உடனே டாக்டர்கிட்ட கூட்டு போய் அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்படி கொடுத்தால் மட்டும்தான் நம்ம அந்த டாகை காப்பாற்ற முடியும். அதுவும் பப்பி அப்படின்னா நம்ம அதை காப்பாற்றுறதுக்கு உடனே நம்ம ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணியே ஆகணும். ஸோ எப்போதுமே இந்த பார்வோ சிம்டம்ஸோடு இருக்கிறாப்புல லூஸ் மோஷன் போச்சு அப்படின்னா நம்ம உடனே ஃபர்தராக டைம் டிலே பண்ணாமல் உடனே ஒரு வெட்டினரியனை கன்சல்ட் பண்ணிடணும். இப்போ நம்ம ஒரு டாக் லூஸ் மோஷன் போகிறதுக்கான ரீசன்ஸ் என்னவாலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திங் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறையா டாக் லூஸ் மோஷன் போகிறதுக்கான காரணம் வார்ம்ஸாக தான் இருக்கும். ஒரு டாகுக்கு தன்னோட வயிற்றில் புழுக்கள் அதிகமாக வளர்ந்துருச்சு, நம்ம அதுக்கு சரியாக டிவார்ம் பண்ணலை, இல்லை நம்ம பண்ண மெடிசன் சரியாக பத்தாமல் இருக்குது அந்த டாகோட வெயிட்டுக்கு, இல்லை அந்த மெடிசன் அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த டாக் போகக்கூடிய அந்த லூஸ் மோஷன் ஒரு மாதிரி ஸ்மெல்லோடு இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப வார்ம்ஸ் கூடிருச்சு அப்படின்னா ஸ்டார்டிங்கில் அந்த லூஸ் மோஷன் மேபி அந்த ஸ்டூல் எல்லோ கலரில் இருந்தாலும் எண்டிங்கில் கொஞ்சம் பிளாக்கிஷாவோ இல்லை ஜெல்லோடையோ போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டாகோட வயிற்றில் வார்ம்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அந்த டாகுக்கு ப்ராப்ளம் உள்ளாகி வரக்கூடிய லூஸ் மோஷன். ஸோ நம்ம எப்போதுமே டிவார்ம் நம்ம டாகுக்கு கரெக்டாக பண்ணுறோமா, டிவார்ம் பண்ணதுக்கப்புறம் நம்ம டாக் நல்லபடியாக அந்த டிவார்ம் பண்ணதுக்கான சிம்டம்ஸோட நல்லா ஆரோக்கியமாக இருக்கா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே நம்ம செக் பண்ணிக்கணும்.
அடுத்ததாக ஒரு டாக் லூஸ் மோஷன் போகிறதுக்கான ரீசன் என்னவாக இருக்கும்னு பார்த்தா ஹீட்டாக இருக்கும். பொதுவாக எப்படி ரொம்ப ஹெவியாக வெயில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு மழை பெஞ்சிச்சு அப்படின்னா நம்ம மனிதர்களுக்கு வந்து உடம்புல வந்து உஷ்ணத்தை கிளப்பி அதனால் லூஸ் மோஷன் போகுதோ அதே மாதிரி டாகுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டை கிளப்பி லூஸ் மோஷன் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிளைமேட்டிக் சேஞ்சஸ் சடனாக நடக்கலையோ இல்லை பயங்கர ஹெவியான வெயில் இருக்கையிலையோ இல்லை நம்ம டாக் வந்து ஒரு இன்னைக்காவது வந்து ரொம்ப நேரம் வெயிலில் திரிஞ்சிட்டே இருந்துச்சு, அந்த மாதிரி ஏதோ ஒரு சில நாள்களில் வந்து அதோட உடம்புல வந்து ஓவர் ஹீட்னால லூஸ் மோஷன் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஓவர் ஹீட்னால லூஸ் மோஷன் போகக்கூடிய சமயத்தில் நம்ம டாகோட உடம்புலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹீட் வந்து அதிகமாக இருக்கிறத நம்ம கவனிக்க முடியும். அதே சமயத்தில் அது தூங்கி எந்திரிக்கக்கூடிய சமயத்தில் அதோட கண் ஓரத்தில் இருந்து இந்த டஸ்ட்டு ஃபார்ம் ஆகி பூளையெல்லாம் வச்சு வர்றது, இல்லை ஒரு மாதிரி ஈரமாக ஒரு மாதிரி அழுக்கு ஃபார்ம் ஆகி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கவனிக்க முடியும். அடுத்ததாக நம்ம டாக் லூஸ் மோஷன் போகிறதுக்கான ரீசன் என்னவாக இருக்கும்னு பார்த்தா டைஜஷன். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டாக்ஸுக்கு டைஜஷன்னால் வந்து லூஸ் மோஷன்றது கம்மியாக தான் வரும். ஒரு சில நேரங்களில் பப்பீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இந்த டைஜஷன்னால் ப்ராப்ளம் வரும். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா பப்பீஸ் வந்து பொதுவாகவே கீழே இருக்கக்கூடிய குப்பைகள் எதையாவது பெருக்கி சாப்பிட்டுட்டே இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை அது சாப்பிட்ருந்துச்சு அப்படின்னா அது வந்து போய் அதோட உள்ளே மாட்டிக்கிட்டு சரியாக செரிக்க முடியாமல் லூஸ் மோஷன் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு அடல்ட் டாகே வந்து மேபி லூஸ் மோஷன் போகுது அப்படின்னா அதுக்கு டைஜஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட்டு வந்து ஏதோ ஒன்று ஃபுட் பாய்சன் ஆகியும் கூட அது லூஸ் மோஷன் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு சில நேரங்களில் நம்ம டாகுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட்டை அதிகமாக சாப்பிட்ருச்சு, அளவுக்கு அதிகமாக அது வந்து சாப்பிட்ருச்சு, அதனால் கூட மேபி வந்து சம்டைம்ஸ் டாக் வந்து லூஸ் மோஷன் போகும். ஸோ நம்ம டாகுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கவனமாக ப்ரிப்பேர் பண்ணோம். நிறையா இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சிக்கன், லிவர் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னே அவங்க வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சதாக இருக்கும். ஸோ நம்ம அதெல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணி நம்ம அதை கரெக்டாக கவனமாக குக் பண்ணி நம்ம டாகுக்கு வந்து அதை கொடுக்கணும். அதே சமயத்தில் நம்ம டாக் ஃபுட் ரெடிமேடாக கிடைக்கக்கூடியது வைக்கிறோன்னா நம்ம டாகுக்கு தேவையான அளவுக்கு தான் வைக்கிறோமா, அது நல்லபடியாக செரிக்குமா அப்படின்றத கவனித்து அதுக்கு தேவையான குவான்டிட்டி அதுக்கு சாப்பிட கொடுக்கணும். இவ்வளோ நேரம் ஒரு டாகோ பப்பியோ லூஸ் மோஷன் போகிறதுக்கான ரீசன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி பார்த்தோம். சப்போஸ் ஒரு டாகோ பப்பியோ லூஸ் மோஷன் போக ஆரம்பிக்குது அப்படின்னா நம்ம அதுக்கு ப்ரைமரியாக என்ன ப்ரிகாஷன்ஸ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா லூஸ் மோஷன் போகக்கூடிய டாகுக்கு வந்து நம்ம மில்க் கொடுக்குறத அவாய்ட் பண்ணிடணும். அதே மாதிரி ஹெவியான ஃபுட்டு நம்ம அதுக்கு டெய்லி கொடுக்கக்கூடிய சிக்கன் ரைஸ், லிவர் ரைஸ், இல்லை வந்து பீஃப் ரைஸ், மட்டன் ரைஸ், இந்த மாதிரி நம்ம அதுக்கு கொடுக்கக்கூடிய ஹெவியான ஃபுட்டை கொடுக்குறதையும் நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். நம்ம மேக்ஸிமம் டாக் லூஸ் மோஷன் போகக்கூடிய டைமிங்கில் அதுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு கர்ட் ரைஸ் இல்லை குடிக்கிறதுக்கு கர்ட், இது 2 வச்சா ரொம்பவே நல்லது. கர்ட் குடிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் மோஷன் கண்ட்ரோல் ஆகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. எப்போதுமே நம்ம டாகோ பப்பியோ லூஸ் மோஷன் போகுது அப்படின்னா உடனே வந்து நம்ம அதை வந்து கேர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு டாக்டர்கிட்ட கூட்டு போகணும். சப்போஸ் அது வந்து எமர்ஜென்சி டைம் உடனே நம்மளால் கூட்டு போக முடியல, மேபி அது நைட் டைமாக இருக்கலாம், டாக்டர் அவைலபிளாக இருக்க மாட்டாங்க அப்படின்னா நம்ம அந்த டைமிங்கில் வந்து டாக்டர்கிட்ட கூட்டு போகிறதுக்கு முன்ன வர நம்ம டாக் குடிக்கிறதுக்கு ORS அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கக்கூடிய ஒரு லிக்விட் வந்து கடையில் வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜூஸ் ஃபார்மேட்லேயும் கிடைக்கும், ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பவுடர் ஃபார்மேட்லேயும் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம டாக் குடிக்கிறதுக்காக வைக்கணும். அது குடிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா டாக் வந்து அதிகமாக வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நம்ம அடுத்து எப்போ நம்ம டாக்டர்கிட்ட கூட்டு போகிறதுக்கு அந்த கரெக்டான டைம் இருக்குமோ அந்த எமர்ஜென்சி டைமுக்கு அப்புறம் நம்ம டாக்டர்கிட்ட கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு டாகுக்கு லூஸ் மோஷன் போக ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு ரீசன் என்னவாக இருக்கும், நம்ம எதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து ஃபர்தராக என்னென்ன கொடுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம அதை எப்படி கேர் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.